ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லாருமே டீ குடிச்சிட்டு அப்படியே பஜ்ஜி சாப்பிடலாம். இன்றைக்கி சாட்டர்டே, மகளி 2 பேருக்குமே லீவுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி நான் சமைக்கலை. காலையில் தோசை, மதியானம் சிம்பிளாக மோர் குழம்போடு முடிச்சிட்டேன். சரி, ஈவினிங்காவது எதாவது செஞ்சு கொடுக்கலாமே அப்படின்ட்டு நான் பசங்கள்கிட்ட என்ன செய்யலான்னு சொல்லி கேட்டேன். தம்பி வந்துட்டு பஜ்ஜி செய்யுமா அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி, ஓகே, டீ டைமில் பஜ்ஜி செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் செஞ்சுட்ருக்குறேங்க. எங்கள் வீட்டில் ஸ்நாக்ஸ் டைமாக இருந்தாலும் சரி, சாப்பாட்டு டைமாக இருந்தாலும் சரி, மேக்ஸிமம் டிஷ் எல்லாமே பசங்க விரும்புகிற மாதிரி தான் இருக்கும். நானும் மகளி 2 பேருமே கேட்குறத செஞ்சு கொடுத்து அவங்கள சாப்பிட வச்சு அழகு பார்ப்பேங்க. யார்கிட்ட கேட்பாங்க? அம்மா கிட்ட தானே கேட்பாங்க. எங்கள் வீட்டு ஸ்நாக்ஸ் டைம் இன்றைக்கி இப்படி தாங்க போச்சு. நீங்களும் இன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.